ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் நீங்கள் வீட்டில் ஒர்க் ஆகலை லைட்ரு அப்படின்னு சொன்னால் நீங்கள் தூக்கி போட வேண்டிய அவசியம் கிடையாது. இதை எப்படி ஒர்க் பண்ண வைக்கிறதுன்னு நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இதை நீங்கள் எப்படி டிஸ்மேண்டில் பண்ணணுன்னு பாருங்கள். அதை நான் காமிக்கிறேன், கவனமாக கவனிங்க. இவ்வளோ தான் இந்த லைட்டரோட மொத்த பார்ட்ஸுமே. நெக்ஸ்ட் வந்து ஸ்பார்க் ப்ளக்கை எப்படி ரிமூவ் பண்ணி எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு உங்களுக்கு சொல்லி தர போகிறேன். இதோட வாஷரை ரிமூவ் பண்ணுங்கள். இதை ரொட்டேட் பண்ணிட்டீங்கன்னா அப்படி தனியாக கரண்ட் வந்துடும். இதுக்குள்ளே 3 மெட்டல் இருக்கும். ஆன்வில்னுவாங்க. இது ஒரு மெட்டல். இன்னொரு மெட்டலும் ஒன்று இருக்கும். இன்னும் 2 மெட்டல் உள்ளே இருக்கும். இது ஒன்று வாட்ச் பேட்ரி மாதிரி சின்னதாக இருக்கும். அதை ரிமூவ் பண்ணணும். இதுதான் அந்த மெட்டல். இதில் இருக்க 3வது மெட்டலை ரிமூவ் பண்ண போகிறோம். இதுதான் அந்த 3வது மெட்டல். இது போக இன்னொரு மெட்டலும் இருக்குது. அதையும் எடுத்து க்ளீன் பண்ண வேண்டியது இருக்கும். இந்த ஆன்வில்னுவாங்க இந்த மெட்டல்ஸை. இவ்வளோதான். அதுக்கப்புறம் இந்த ஸ்பார்க் ப்ளக் எண்ட் அந்த ஃபயர் ஆகிற இடம் இருக்கும்ல, இதை இது ஒரு நெயில் மாதிரி இருக்கும். இதையும் எடுக்கணும். ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு உள்ள அழுத்தி விட்டிங்கன்னா வந்துடும். மொத்தம் இந்த 4 மெட்டல்ஸையும் நம்ம ரப் பண்ண போகிறோம். இவ்வளோதான் இந்த மெட்டல்ஸ். இதை திரும்ப ஃபிக்ஸ் பண்ணும்போது கரெக்டான ஆர்டர் படி நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணணும். இப்போ இந்த 4 மெட்டல்ஸுமே 2 சைட்லேயும் நீங்கள் அந்த நெயில் கட்டுற அதில் ரப் பண்ணுற இடம் இருக்கும்ல, அதில் அப்படி இல்லை, இது இல்லைன்னா எமரி ஷீட் இருக்கும்ல, கொஞ்சம் சாஃப்டான எமரி ஷீட் இருக்கும், அதில் நீங்கள் ரப் பண்ணிக்கோங்க. 2 எட்ஜையுமே ரப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எல்லா மெட்டல்லையும் க்ளீன் பண்ணிட்டோம். அதை ரப் பண்ணி ஃபுல்லாகவே இது பண்ணிட்டோம். இனி நெக்ஸ்ட்டு அசம்பிள் பண்ணுறது எப்படின்னு பார்ப்போம். கரெக்டாக இது மாதிரி அசம்பிள் பண்ணுங்கள். இப்போ நம்ம இந்த லைட்டரை அசம்பிள் பண்ணி முடிச்சிட்டோம். இவ்வளோ தான். இதுக்கு மேலே ஒர்க் பண்ணி பாருங்கள், ஒர்க் ஆகும். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.